வெல்கம் டு அவர் சேனல். இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் யோகேஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லெமன் சோடா இப்போ ஜாலியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து லெமன் அரை லெமன் அரை லெமனில் ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சுக்கணும். ஃபுல்லாக புழிஞ்சக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு இப்போ ஒரு ஆள் குடிக்கிறீங்கன்னா அரை லெமன் குடிங்க, ஒரு ரெண்டு பேர் குடிக்கிறீங்கன்னா ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சிருங்க. நாங்கள் ரெண்டு பேர் குடிக்கிறோம், நான் எங்கள் அம்மாவும், அதனால் நான் ரெண்டு லெமன் புழிஞ்சுக்கிறேன், சாரி ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சிருக்கிறேன். புழிஞ்சதுக்கப்புறம் பாட்டில் தான், அதில் கா பாட்டில் அப்பா ஊற்றிட்டேன். முக்காவது நானும் எங்கள் அம்மாவுக்கும் ஊற்றிருக்கிறோம். ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சுகர் சுகர் போடணும். சுகர் நீங்கள் எவ்வளோ ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் வேணுமோ அவ்வளோ ஸ்பூன் போடுங்க. போட்டதுக்கப்புறம் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் இன்னும் அரை ஸ்பூன் போடுறேன். அரை ஸ்பூன் போட்டதுக்கப்புறம் உப்பு, நீங்கள் சுகர் அளவுக்கு கொஞ்சோண்டு ஆஃப் இது உப்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், எனக்கு சுகர் ஜாஸ்தியாக வேணும். அதனால் ரிசீவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு கலந்து விட்டோன்னா லெமன் சோடா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ குடித்து பார்க்கலாம். எப்போ இருக்குது நான் குடித்து பார்த்துருக்கிறது நான் உங்களுக்கு போடுறேன், வெளியே போடுறேன், கண்டினியூஸாக இருக்கும் பாருங்கள். நாக்குக்கு மேலே அந்த ஒரு இதுமாரி இருக்குது, அதில் இந்தமாரியே இருந்துச்சு, இதுமாரியே இருந்துச்சுன்னு தெரியல. கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நல்லதாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். தட்டிட்டு போங்க, பாய்.